Hi friends, welcome to Vetti Samayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற ரெசிபி வந்து மைக்ரோவேவ் ரெசிபி. மைக்ரோவேவ்ல குக்கிங்க தவிர வேற என்னென்ன குட்டி குட்டி டிப்ஸ் தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்ல போறேன். நார்மலா வந்து ஒரு பொட்டேட்டோவை எப்படி பாயில் பண்ணுறது, டொமேட்டோவை எப்படி பியூரி பண்ணுறது, அந்த மாதிரி 5 அமேசிங் டிப்ஸ் தான் நான் சொல்ல போறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அப்பளம் பார்க்கலாம். நான் 2 வகையான அப்பளம் எடுத்திருக்கேன். வீல் அப்பளம் ஒன்று, நெக்ஸ்ட் வந்து ஃபிங்கர் அப்பளம் 2 எடுத்திருக்கேன். நீங்க எந்த வகையான அப்பளம் இருந்தாலும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஆயிலே இல்லாம மைக்ரோவேவ்ல அப்பளம் நம்ம ஃப்ரை பண்ண போதும். நீங்க ஜஸ்ட் வந்து ஒரு 1 மினிட் வச்சாவே போதும். ஸோ இப்போ இந்த 2 அப்பளத்தையும் நம்ம மைக்ரோவேவ்குள்ள வச்சிடலாம். இப்போ மைக்ரோவேவ்ல இந்த கிளாஸ் மேலேயே தான் நம்ம அப்பளம் வைக்க போதும். இப்போ நான் 2 அப்பளமும் வச்சிருக்கேன். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ 1 மினிட் வந்து நம்ம டைம் செட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஓபன் பண்ணலாம். இப்போ பாருங்க, நம்மளுக்கு நல்லா பெருசாகி நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்க டைம் செட் பண்ணிக்கோங்க. நிறைய வச்சீங்கன்னா ஒரு 1 மினிட் வைங்க. கம்மியான அப்பளம் நீங்க வச்சீங்கன்னா ஒரு 30ல இருந்து 40 செகண்ட்ஸ் டைமே போதும். இல்லைன்னா வந்து உங்களுக்கு வந்து தீஞ்சு போயிடும். இப்போ நம்மளுக்கு பாட்டாவும் நல்லா கிறிஸ்பியா இருக்கு. பாருங்க, ஆயிலே இல்லாம ஃப்ரை பண்ணிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது வந்து நம்ம பாதாம் வந்து ஸ்கின் ரிமூவ் பண்ண போதும். இது வந்து நம்ம நார்மலா ஸ்கின் ரிமூவ் பண்ணி சாப்பிட்றதுக்கு தான் நல்லது. ஸ்கின் ரிமூவ் பண்ணதுக்கு நம்ம வந்து தண்ணியில வந்து சோக் பண்ணணும். இது வந்து சோக் பண்ணாம நம்ம இமீடியட்டாவே நம்ம ஸ்கின் ரிமூவ் பண்ணலாம். ஸோ அதுக்கு நான் ஒரு 10 பாதாம் எடுத்திருக்கேன். இந்த கிளாஸ் பவுல்ல நான் கொஞ்சம் தண்ணி வச்சிருக்கேன். ஒரு 1/2 கப் இல்லைன்னா ஒரு 1 கப் கூட தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதுல வந்து நான் பாதாம் ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம மைக்ரோவேவ்ல இதை வச்சிடலாம். 1 மினிட் 30 செகண்ட்ஸ் போதும். 1 மினிட் வச்சுட்டு 30 செகண்ட்ஸ் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டார்ட் கொடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, வெளியில எடுத்தாச்சு. இப்போ இந்த ஹாட் வாட்டரை ஸ்டெயின் பண்ணிட்டு நார்மல் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து ஸ்கின் பீல் பண்ணும் போதும் ரொம்ப ஹாட்டா இருக்கும். இப்போ நம்ம பாதாமோட தோல் எடுக்கலாம். ஸோ நம்ம ஈஸியா வந்து ஸ்கின் ரிமூவ் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்தது வந்து நான் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். வேர்க்கடலை 1 கப் எடுத்திருக்கேன். ஸோ இதுவும் நம்ம வந்து ஸ்கின் ரிமூவ் பண்ணணும் சட்னிக்கெலாம் அரைக்கும் போதும். ஸோ நமக்கு பேனில் தான் ஃப்ரை பண்ணுவோம். மைக்ரோவேவ்ல ரொம்ப ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். ஸோ இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பெரிய கிளாஸ் பவுல் எடுத்து கொஞ்சம் நல்லா வந்து இந்த மாதிரி லெவல் பண்ணி செட் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு வேர்க்கடலை தனித்தனியாக தெரியுற மாதிரி. இப்போ இதை வந்து நம்ம மைக்ரோவேவ்குள்ளே வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மைக்ரோவேவ்குள்ளே வச்சாச்சு. இப்போ நம்ம மைக்ரோவேவ் பவர் லெவல் ஹை பவர் லெவலில் வச்சுக்கலாம். ஹை பவர் லெவல் வந்து 100. இப்போ இதில் வச்சுட்டு ஒரு 3 மினிட்ஸ் டைம் செட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு 3 மினிட்ஸ் வச்சோம். நம்மளுக்கு வந்து உள்ளே வைக்கும் போதவே அந்த ஸ்ப்ளிட் ஆகுது, அந்த சவுண்ட் நல்லா கேட்கும். இப்போ பாருங்க, நம்மளுக்கு எதுவுமே வந்து அந்த ரொம்ப தீஞ்சு போகிற அளவுக்கு ரோஸ்ட் ஆகல. எல்லாமே நல்ல ரோஸ்ட் ஆயிருக்கு. ஸோ நம்ம ஈஸியாக மைக்ரோவேவ்ல இப்படி வச்சிடலாம். நம்மளுக்கு டைமும் சேவ் ஆகும். அடுத்தது வந்து நம்ம டொமேட்டோ பியூரி பார்க்க போதும். டொமேட்டோ பியூரிக்கு வந்து தக்காளியை வந்து நம்ம வந்து பாயில் பண்ணணும். ஸோ வந்து மைக்ரோவேவ்ல நம்ம தண்ணியே இல்லாமல் நம்ம பாயில் பண்ணலாம். ஸோ நான் 2 தக்காளி எடுத்திருக்கேன். 2 தக்காளியை நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதில் வந்து லைட்டாக ஒரு கீரல் மாதிரி போட்டுக்கோங்க. ஸோ உங்களுக்கு சீக்கிரமாக உள்ளெல்லாம் நல்லா பாயில் ஆகிடும்.
தண்ணி எதுவுமே தேவை கிடையாது. இதை அப்படியே எடுத்து மைக்ரோவேவ்ல வச்சிடலாம். இப்போ நம்ம மைக்ரோவேவை ஒரு 3 மினிட்ஸ் செட் பண்ணிக்கலாம் டைம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்க, நம்மளுக்கு தக்காளி வந்து நல்லா வந்து நமக்கு ஸ்கின்ல ரிமூவ் ஆகி வந்ததுக்கு. இப்போ வந்து நீங்கள் பியூரி பண்ணதுக்கு இந்த ஸ்கின்னை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே மேஷ் பண்ணால் பியூரி ஆகிடும். அதுக்கு வந்து இந்த தக்காளி வந்து நல்லா கூல்டவுன் ஆகணும். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ அடுத்தது வந்து நம்ம உருளைக்கிழங்கை எப்படி வந்து பாயில் பண்ணுறதுன்னு பார்க்க போதும். மோஸ்ட்லி உருளைக்கிழங்கு பாயில் பண்ணணும்னா குக்கர் எடுக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம நார்மலாக பாத்திரத்துலேயே பாயில் பண்ணோம்னா ரொம்ப நேரம் டைம் எடுக்கும். மைக்ரோவேவில் ஒரு 5 to 6 மினிட்ஸில் நம்மளுக்கு நல்லா சீக்கிரமாக பாயில் ஆகிடும். அதுவும் தண்ணியே சேர்க்காம நம்ம வேக வச்சிடலாம். இப்போ நான் வந்து ஒரு 1/4 கிலோ அளவு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பெரிய உருளைக்கிழங்குலாம் எடுத்திங்கன்னா ஒரு 2-3 கீரல் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு சீக்கிரமாக பாயில் ஆகிடும். இப்போ உங்களுக்கு இதே மாதிரி லிட்டு கொடுத்துருப்பாங்க. இது மைக்ரோவேவில் வாங்கும் போதவே கொடுத்தது. இந்த லிட்டை வந்து நல்லா இப்படி ஓப்பனாக வச்சுக்கணும். இது வந்து இந்த சைடு வந்து க்ளோஸ் பண்ணாதீங்க, கொஞ்சம் நல்லா லூஸாக இப்படி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு இந்த சைடு ஸ்டீம் போகும். ஸோ இதை வந்து நம்ம மைக்ரோவேவ்க்குள்ளே வச்சிடலாம். இப்போ மைக்ரோவேவ்க்குள்ளே வச்சாச்சு. இப்போ மைக்ரோவேவ் பவர் லெவல் ஹை பவர் லெவல் வச்சுக்கலாம். 100ல் செட் பண்ணியிருக்கேன் ஹை பவர் லெவல். இப்போ வந்து ஒரு 6 மினிட்ஸ் வைக்கலாம். இப்போ ஸ்டார்ட் கொடுத்துருங்க. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ 6 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு நம்மளுக்கு நல்லா வெந்துடுச்சு. இதை வந்து நம்ம பாயில் பண்ணியிருக்கோம். அட்லீஸ்ட் 80% வந்து இது பாயில் ஆயிருக்கு. இல்லைன்னு அதுக்கு நல்லா மேஷ் பண்ணுற அளவுக்கு உருளைக்கிழங்கு பாயில் ஆகி வரணும்னா இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து நான் நார்மல் வாட்டர் ஆட் பண்ணுறேன். இதோட ஸ்கின்னை வந்து பீல் பண்ணதுக்காக. பாருங்க, நம்மளுக்கு நல்லா வெந்துடுச்சு. நம்ம கொஞ்சம் கூட தண்ணியை ஆட் பண்ணலை. ஜஸ்ட் ஒரு 6 மினிட்ஸில் நம்மளுக்கு நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம எல்லாமே தோல் உரிச்சாச்சு. இப்போ நான் கட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு எந்த அளவுக்கு பாயில் ஆயிருக்குன்னு. இங்கே பாருங்கள், உள்ளெல்லாம் கூட நல்லா பாயில் ஆயிருக்கு. நான் அதான் சொன்ன மாதிரி நான் ஒரு 80% தான் பாயில் பண்ணியிருக்கேன். எனக்கு நல்லா வந்து உருளைக்கிழங்கு புட்டு பண்ணதுக்கு நல்லா மேஷ் ஆகணும்னா மேஷ்டு பொட்டேட்டோஸ் வேணா இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு ஈஸியாக 5 மைக்ரோவேவ் ரெசிபிஸு ரொம்ப நம்ம ஈஸியாக பண்ணிட்டோம். ஸோ மைக்ரோவேவ் இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் சட்டுன்னு பண்ணிடலாம். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். இதே மாதிரி என்னோட மைக்ரோவேவ் ரெசிபிஸில் நான் நிறைய போட்டிருக்கேன். நீங்கள் பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணிக்கோங்க. இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன். சுவையான உணவுடன் ஆரோக்கியமான வாழ்வு. தேங்க்யூ.